Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா என்னோடய பேர் பிரியங்கா. நான் என்னோடய லைஃப் ஸ்டைலில் தான் vlogsஸாக போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அப்பாவுக்கு ரிட்டையர்மெண்ட் அன்றைக்கி என்னோடய மாமனார் மாமியார் அப்பா அம்மாலாம் தான் ஃபஸ்ட்டு கிளம்பி போனாங்க. அன்றைக்கி வந்து பாப்பா தம்பிக்கு ஆனுவல் எக்ஸாம் இருந்ததுனால அவங்க எங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம கூப்பிட்டு போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணோம். அன்னைக்கு யார் வந்து அப்பா அம்மாவை பிக்கப் பண்ணிட்டு போனாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா என்னோடய தம்பியோட ஃப்ரெண்டு தான், ஒன் ஆஃப் தி ஃப்ரெண்டு. அவர் வந்து தம்பி என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து அவர் இருந்து அப்பா அம்மாவை அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ஹோல் டே வந்து அப்பா அம்மாவை தம்பி தான் வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. தென் நாங்கள் வந்து ஈவினிங்காக போகலாம், தம்பிக்கு வந்து மத்தியானம் எக்ஸாம் இருந்துச்சு, முடிச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லி நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு அப்பா அம்மா கிளம்பிட்டாங்க. தென் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்ஸ் எல்லாம் இருந்துச்சு, நான் அதெல்லாம் முடிச்சு ரெடியாக இருந்தேன். கரெக்டாக நாங்கள் வந்துட்டு குட்டீஸை கிளப்பி 4 o'clock நாங்கள் வெளியே போகலான்னு வரப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்ல தண்ணி வந்துருச்சு. ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து அக்வா கார்டுக்கு சொல்லியிருக்கோம், பட் இன்னும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்கிறனால தண்ணி வந்து பிடிச்சிட்டு தான் இருக்கும். தென் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு ஒரு 4:30க்கு இங்கேருந்து கிளம்புனோம். அப்பாவுக்கு வந்து 5:10க்கு வந்து 5:15க்கு வந்து ரிட்டையர்மெண்ட் அந்த இது வந்து ஃபார்மாலிட்டிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆஃபீஸ் க்ளோஸ் ஆகிற டைமிங்க்கு. ஸோ நான் மாமா பாப்பா தம்பி எல்லாம் கிளம்புனோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ மாமா வந்து பயங்கர டென்ஷனாக வண்டி எடுத்தாங்க. கரெக்டாக நாங்கள் கிளம்புறப்போ செம மழைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. நாங்கள் வந்துட்டு கரெக்ட் டைத்துக்கு போயிடுவோமோ போக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு பிஸிலே போனோம். 2 பேரும் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வந்தனால பயங்கர பசி, ஸ்நாக்ஸு காஃபி எல்லாமே கார்லேயே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஆன் த வேல 2 பேரும் சாப்பிட்டு வந்தாங்க. கொஞ்சம் தூரம் போக போக 2 பேர்த்தோட சத்தத்தையே காணோம். அப்புறம் திரும்பி என்னடா பண்ணுறாங்கன்னு பார்த்தா அண்ணனும் தங்கச்சியும் ஒரே பாசமலையாக தூங்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா 2 பேரும் அவ்வளோ சண்டை கட்டிக்குவாங்க. மாமா அதை சொல்லி தான் சிரிச்சிட்டே வந்தாங்க. தென் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா அப்பாவுக்கு வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அங்கே அந்த ஹோட்டல் போய்ட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஓகேவா ரெடி ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு போய் மேனேஜரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்பா ஆஃபீஸ் போனோம். அப்பா ஆஃபீஸ் போகிறப்போ கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் போகிறப்போ அப்பாவுக்கு வந்துட்டு அவங்களோட ஏடி ஏஇ எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வோட் ஆஃப் தேங்க்ஸ் மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஸ்பீச்செல்லாம் முடித்ததுக்கப்புறமா அப்பாவுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் அந்த இதில் வந்து சைன் வாங்கினாங்க. அந்த சைன் பண்ணுறப்பெல்லாம் அப்பாலாம் ரொம்பவுமே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து அவங்களோட டேடியை வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகுறப்போ நீங்கள் வந்து பார்த்து நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அவங்க ஸ்பீச்செல்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு டேடி வந்து ஸ்பீச் கொடுத்த எல்லாத்துக்கும் ஒரு வோட் ஆஃப் தேங்க்ஸ் சொன்னாங்க. இந்த ஸ்பீச்சில் தான் சொன்னாங்க, இபிலேருந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வெளியே வர்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு யுகமே அவங்க ஜெயித்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும் ஈபிங்கிறனால. அதுக்கப்புறம் அங்கே இப்போ ப்ரெசண்ட் அப்பா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. இது முடிச்சுட்டு அப்பாவை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விடுறதா தான் பிளான் இருந்துச்சு. பட் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வர்றப்போ பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ மழை. அப்பாவோட இபி வேனில் தான் வந்து அப்பாவை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஜீப்பு இபி வேன் அவங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அது கூட எனக்கு வீடியோ எடுக்க முடியல, பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து காரில் போனோம், எங்களுக்கு பின்னாடியே வேன் வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து ரீச் ஆகிறப்போ ஒரு 6:30 தான் இருக்கும். பாருங்கள் ஹோட்டலுக்கு முன்னாடி எவ்வளோ டார்க் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. பயங்கர இருட்டு, செம மழை. ஆம்பியன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க ஹோட்டலில். பட் எதையுமே எங்களால் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியல, ஏன்னா பயங்கர ரெயின். வைப்பர் வந்து ஆன்லேயே தான் இருந்துச்சு. தென் உள்ளே என்ட்ரானோடனேவே நாங்கள் போகிறப்பவே சில கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், கெஸ்ட் வந்தாங்கன்னா நீங்கள் வந்து புஃபே ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் கெஸ்ட் வர அவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே என்ட்ரானோடனே அப்பாவோட சிஸ்டர்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே உள்ளே பார்த்தா எல்லா கெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சாப்பிட்டு இருந்தாங்க. தென் அங்கே அப்பாவோட ஆஃபீஸ்க்கு வர முடியாதவங்க எல்லாம் வந்துட்டு இங்கே ஹோட்டல்லேயே சின்ன கிஃப்ட் பண்ணிக்கிட்டாங்க, சின்ன வோட் ஆஃப் தேங்க்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டாங்க. தென் இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா என்னோடய அத்தை, அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சி, தென் இது வந்து என்னோட அம்மாவோட ரிலேட்டிவ்ஸ், அந்த மாதிரி எல்லாருமே வந்து நின்று ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அம்மா கூட ஒர்க் பண்ண ஸ்டாஃப்ஸு, டீச்சர்ஸு, தென் சங்கத்துலேருந்து வரக்கூடிய பீப்புள்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. செம்ம ஹாப்பியாக போச்சுங்க டே ஃபுல்லாகவே.
அப்பாவுக்கு தான் ஒரு சைடு ஹாப்பியாக இருந்தாலும் ஒரு சைடு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவ்வளோதான் ரிட்டயர்மெண்ட் ஆயாச்சு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டீஸ் எல்லாம் வந்து சாப்பிட வச்சுட்டு இருந்தோம் நாங்கள். கடைசியாக தான் நான், அண்ணா, அண்ணி எல்லாம் சாப்பிட்டோம். இவங்க வந்து எங்களோட அண்ணா, அம்மாவுக்கு வந்து செகண்ட் சன் மாதிரி. எல்லா இதுலேயுமே அம்மா சொல்லுவாங்க என்னோடய தம்பிக்கு, அதாவது எனக்கு அண்ணா மாதிரி அப்படி தான் இவங்க வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ணா அண்ணி எல்லாம் ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறமா நாங்களாம் சாப்பிட்டோம். குட்டி பாருங்கள், ஒன்லி ஸ்வீட்டு சாலட் மட்டுமே சாப்பிட்டா. இது வந்து என்னோடய மாமா வந்து கை தட்டிட்டு போனாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததே பார்க்கல அவங்க. தென் இவன் வந்து குட்டீஸ் வந்து சாலடு, தென் வந்து இங்கே வந்து ஒரு பீனட்ஸில் ஒரு சாலட் வச்சுருந்தாங்க, அதுதான் சாப்பிட்டா. நான் வந்து கொஞ்சமாக பேபிகார்ன் எல்லாமே வச்சு தம்பி வச்சு கொடுத்தான். அவன் வச்சு கொடுத்ததெல்லாம் நான் சாப்பிட்டேன். சித்தி சாப்பிடுங்க சித்தி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். அப்படி சரி ஓகே தங்கம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோம். இது வந்து இங்கே வந்து ரொம்ப டைமிங் ரொம்ப ஷார்ட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. நமக்கு 80 மெம்பர்ஸ் வந்து அலாட் பண்ணியிருந்தோம். நமக்கு ஈவினிங் 7 to 9 தான் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ் படி 9 o'clock வந்து நாங்கள் புஃபேவை வந்து வெளியே லெஃப்ட் பண்ணி வர மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நிறைய ஆம்பியன்ஸ் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து ஹாலுக்கு முன்னாடி இருந்த சின்ன ப்ளே கிரவுண்டு. இது நான் பழைய வீடியோலேயே காமிச்சிருப்பேன். இது ஏன் இப்போ காமிக்கிறேன்னா, இதில் என்னோடய தம்பியோட ஃப்ரெண்டும் பாப்பாவும் இதில் விளையாண்டுட்டு என்னை வீடியோ எடுக்க சொன்னாங்க. சீரியஸாக எனக்கு ஒன்றுமே தெரிலங்க. ஸ்விங் விளையாண்டுட்ருக்கா. தென் இதெல்லாம் முடிச்சுட்டு டீச்சர்ஸ் எல்லாம் சாப்பிட்டு எல்லாருமே வெளியே வந்ததுக்கப்புறம் அம்மா கூட ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் பேபிஸ் மாதிரி விளையாண்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானுமே விளையாண்டேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விளையாட பிடிக்கும்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். அங்கே சுற்றி நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸ் இருந்துச்சுங்க. நான் கண்டிப்பாக இன்னொரு தடவை அங்கே போனேன்னா எல்லாத்தையும் டீட்டெயிலாக வீடியோ எடுத்துகிட்டு வரேன். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, ஃபங்க்ஷன் அன்றைக்கி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து டீட்டெயிலிங்கான வீடியோஸ் ஹோட்டல் பற்றி நான் எடுக்கவே இல்லை. பட் நான் ஏன்டா அது பண்ணல அப்படின்னு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். தென் கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் போனால் வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வரேன். ஃபுட்டை பற்றி சொல்லி ஆகணும். ஃபுட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பயங்கர ஹைஜீனிக்காக இது பண்ணியிருந்தாங்க. தென் சர்விங்குமே அப்படி தான் வந்து வேணுமான்னு சொல்லி கேட்டு கொடுத்தாங்க. பஃபேவே இருந்தாலுமே நமக்கு வந்து பிளேஸ்க்கே வந்து சர்வ் பண்ணுறது அந்த இதுவுமே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோதான், நாங்கள் முடிச்சுட்டு நானும் மாமாவும் சீக்கிரமாக ஃபஸ்ட்டே கிளம்பிட்டோம். அப்பா அம்மா எல்லாம் வந்து தம்பியோட ஃப்ரெண்டு காரில் வந்தாங்க. ஏன்னா குட்டீஸ்க்கு நெக்ஸ்ட் டே எக்ஸாம் வந்துச்சு, ஸ்கூல் இருந்ததுங்கிறனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் வரப்போவே டைம் பார்த்துட்டிங்கன்னா 11 o'clock ஆகிடுச்சு. அப்பா அம்மா வரப்போ ரொம்பவுமே டைம் டிலே ஆகிடுச்சு. 12:30 ஆகிடுச்சு. இவ்வளோ தாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி